நம்ம வண்டியில் ஹாரன் இருக்குல்ல, அதை நம்ம எப்பவும் அடிச்சுக்கிட்டே இருக்கணுமா? தேவையில்லைங்க. எப்போ தேவையோ அப்போ மட்டும் அடித்தா போகிறோம். குரங்கு கையில் பூமாலை கொடுத்த கதை மாதிரி மூச்சுக்கு 300 தடவை வழி நெடுக அடிச்சுட்டு போகிறாங்களே, இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டினியூஸாக ஹார்ன் அடித்து வண்டி ஓட்டுறது வந்து ஒரு ஒழுக்கமற்ற செயல்ன்ட்டு வெளிநாட்டுக்காரனுக்கு தெரியுது, நமக்கு ஏன் தெரிய மாட்டேன்றது? இப்போ நீங்கள் ஹார்ன் அடிக்கிறீங்களா, யாராவது உங்களை மதிக்கிறாங்களா? ஆம்புலன்ஸ் வந்தால் மட்டும்தான் வழி விடுவாங்க. உங்களுக்கெல்லாம் மரியாதையே கிடையாது. ஏன்னா நீங்கள் மென்டல் டார்ச்சர் கொடுப்பீங்கன்ட்டு அவங்களுக்கு தெரியும். நீங்கள் அப்படியே மென்டல் டார்ச்சர் கொடுத்து அராஜகம் பண்ணி அவனை வழியை விலக விட்டு என்ன நீங்கள் வண்டியை நான் தான் முந்தி போகணுன்ட்டு நினைக்கிறீங்களா? இது ஒரு ஒழுக்கமற்ற செயல், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒழுக்கம் உள்ளவங்க, பொறுமையாக இருக்கிறவங்க, நம்ம நாட்டுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கக்கூடாது, நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, மற்ற வாகனத்துக்கு வந்து மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, அப்புறம் வந்து தன்னுடைய பிரயாணத்தை கரெக்டாக திட்டமிடுறவங்க, அதாவது 8 மணிக்கு கிளம்புனா 9 மணிக்கு போய் சேரலாம் அப்படின்ட்டு திட்டமிடுறவங்க, அடுத்து 6வது அறிவை வந்து நல்லா யூஸ் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் என்ன தேவைப்பட்டால் மட்டும்தான் ஹார்ன் அடிப்பாங்க. எப்போ சார் இந்த அடிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் தரேன். இப்போ 1 மணி நேரம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 1 தடவை 2 தடவை நீங்கள் அடிக்கலாம், அதுவும் தேவைப்பட்டால் மட்டும்தான். எனக்கு இதெல்லாம் பழகிச்சு சார், ஹார்ன் அடிக்கலாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்குறேன். அதாவது 21 நாள் நீங்கள் நான் இன்றைக்கி ஹார்னே அடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு திட்டமிடுங்க. 21 நாள் நீங்கள் அப்படி ஹார்ன் அடிக்காமல் வண்டி ஓட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஹேபிட் ஆகிடும். புரியுதா? ஏன்னா நம்ம வந்து ஹார்ன் அடித்து பழகிட்டோம் இல்லையா? அது வந்து ஒரு நம்முடைய பிரெயின் மசிலில் போய் அப்படி பிரெயின் மசிலில் பதிஞ்சு அது ஒரு நோயாக மாறிடுது. நமக்கே தெரியாது எப்போ ஹார்ன் அடிக்கிறோன்ட்டு. ஆளே இருக்க மாட்டாங்க, அப்போ ஹார்ன் அடிச்சுப்போம். புரியுதா? இதெல்லாம் ஒரு கெட்ட பழக்கம், இது வந்து ஒரு நோய் தான். அதனால் 21 நாளைக்கு நீங்கள் ஹார்ன் அடிக்க மாட்டேன்ட்டு நீங்கள் ஒரு திட்டமிட்டு நீங்கள் வண்டி ஓட்டு பாருங்கள். நீங்கள் ஹார்ன் அடிக்க மாட்டேங்கிங்க. நான்லாம் ஹார்ன் அடிக்கிறது இல்லை, தேவைப்பட்டால் மட்டும்தான் ஹார்ன் அடிப்பேன். சரிங்களா? இந்த வீடியோவை உங்களுக்குள்ளே வைக்காதீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தேவைப்பட்டால் மட்டும் ஹார்ன் அடிக்கிறவன் மனுஷன், வழிநெடுக தேவை இல்லாமல் ஹார்ன் அடிக்கிறவன் யாருன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. குட் லக்.